ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்கோ எடிட் பயன்படுத்தி நம்ம வந்து ஈஸியாக வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து ஈஸியாக பண்ண முடியும். அது வந்து எப்படி இருந்தால் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதுவுமே வந்து நமக்கு கஷ்டம் இல்லை. நமக்கு வந்து எதாக வந்தாலும் இது ஈஸி என்ன நினச்சா எல்லாமே ஈஸி தான். அதுமாரி வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நியூ ட்ராயிங் கிளிக் பண்ணிங்க. இதில் வந்து ட்ராயிங் டூல்ஸ், எரேஸ், கமெண்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். அப்போ தான் நமக்கு என்ன தெரியும் அது வந்து இதை கொடுத்தோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சர்க்கிள் வந்து எப்படி ட்ரில்லிங் ஆப்ரேஷன் பண்ண தான் பார்ப்போம். சர்க்கிள் இப்போது போல்டுடைய சென்டர் பிசிடி 0 0 கொடுத்துங்க. அதுக்கடுத்து போல்டு ரேடியஸ் இப்போ வந்து 100 வச்சுங்க. 100/2 ரேடியஸுக்காக கொடுக்கணும். 100 ஏன்னா இப்போ அங்கே ஸ்டார்ட் ஆங்கிள் வந்து 0, டெல்டா வந்து 90, நம்பர் ஆஃப் போல்ஸ் வந்து எனக்கு வந்து 4, டயாமீட்டர் வந்து 5 mm கொடுத்து ஓகே. இப்போ வந்து கிரியேட்டர் இப்போ வந்து நம்ம வந்து நம்ம எதில் பண்ண போகிறோம், ஐஎஸ்ஓ மில்லிங்காக டர்னிங்காக இருக்கோம். நம்ம வந்து ஐஎஸ்ஓ மில்லிங்கில் பண்ண போகிறோம். ட்ரில்லிங் வந்து கிளிக் பண்ணி இங்கே வந்து 5 mm டயா ட்ரில் கொடுத்துட்டு செலக்ட் பண்ணிக்கணும். இப்போது இதுலேயே நம்ம இப்போ செலக்ட் ஃபில்டர் இருக்குல்ல, நம்ம வந்து எவ்வளோ டயாமீட்டர் இதுலேயே கூட கொடுத்துக்கலாம் ரேஞ்சு. அதை வந்து செலக்ட் பண்ணிக்கும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணிட்டு 1 2 ஆல் சர்க்கிள் என்னமோ கொடுத்தீங்கன்னா ஓகே. ட்ரில் பேராமீட்ரு நம்ம வந்து G81 G82 ட்ரில் ஆப்ரேஷனாக, ஸ்பாட் ட்ரில்லிங்காக, ஸ்டாண்டர்ட் பெட் ட்ரில்லிங்காக, ரேபிட் ட்ரில்லிங்காக போகிறோம். நம்ம ட்ரில்லிங் ஆப்ரேஷன்ஸ் அதுக்கடுத்து எல்லோ ஹைட்டு இன்க்ரிமெண்ட் எல்லோ ஹைட்டு நம்ம இதில் போனோம். -20 3 கொடுத்துட்டு ஓகே. கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட் எடிட்டர் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு இப்போ பேக்லைட்டில் பைலட் வியூ டாப் வியூ கிளிக் பண்ணிட்டு சைக்கிள் இப்போ ரெண்டாவது இப்போது அடுத்து வந்து சீக்கிரமாக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.